உறவுகளுக்கு வணக்கம். நம்ம கிச்சனில் இன்னைக்கு எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற புளிச்சக்கீரை தொக்கு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த தொக்கு செய்கிறதுக்கு முதல்ல மசாலாவை வறுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு மண் பாத்திரத்தை வச்சு அதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு சின்ன துண்டு பெருங்காயம், 1/2 டீஸ்பூன் வெந்தயம், 1 டீஸ்பூன் சீரகம், 1/2 டீஸ்பூன் மிளகு, 3 டீஸ்பூன் மல்லி சேர்த்து நல்லா வறுத்துக்கங்க. அதோட 10 பல்லு பூண்டை தோல் உரிக்காமல் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இதில் 20 வரமிளகாய், கொஞ்சம் கல் உப்பு சேர்த்து நல்ல வாசனை வர்ற வரைக்கும் எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கங்க. இப்போ எல்லாமே நல்லா வறுத்தாச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துக்கோங்க. இப்போ இதை மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் ஒரு கட்டு புளிச்சக்கீரையை நல்லா க்ளீன் பண்ணி கழுவி ஈரப்பதம் இல்லாமல் எடுத்திருக்கேன். இப்போ அதே பாத்திரத்தில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ க்ளீன் பண்ணியிருக்க கீரையை எடுத்து இந்த மாதிரி கிள்ளி போடுங்க. கீரை பார்க்கும்போது நிறையா இருக்கும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப கொஞ்சமாயிடும். தண்ணி எதுவும் சேர்க்காம எண்ணெயிலேயே வதக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொஞ்சமாக சுருங்கி வந்துடுச்சு. இதை ஒரு மத்து வச்சு நல்லா மசிச்சுக்கோங்க. மிக்சியில் அரைக்காதீங்க, டேஸ்ட்டே மாறிடும். மத்தில் மசிக்கும் போது அதோட டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ மசாலா பாருங்கள், ரொம்ப கொரகொரன்னு இல்லாமல் ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் இந்த மாதிரியே அரைச்சிக்கோங்க. இப்போ இந்த மசாலாவை அந்த கீரையோடு சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா கிளறியாச்சு. இப்போ ஒரு கைப்பிடி பூண்டை எடுத்து நல்லா நச்சு எடுத்துக்கோங்க. இதையும் தோல் உரிக்க வேண்டாம், தோல் உரிக்காமல் தான் நச்சு எடுத்துக்கணும். ஒரு கடாயில் தேவையான அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் இந்த தொக்குக்கு எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டை கொடுக்கும். அதில் 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 4 வரமிளகாய் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. அதோட நச்சு வச்சுருக்க பூண்டையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. பூண்டு நல்லா பொன்னிறமாகி நல்ல ஒரு ஸ்மெல் வரும். அந்த நேரத்தில் ஏற்கனவே மசாலா சேர்த்துருக்க கீரையை இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். தொக்குக்கு தேவையான உப்பை சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. நம்ம நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சுருக்கிறதுனால டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நீங்கள் 2 வாரத்துக்கு வெளியில் வச்சு கூட சாப்பிடலாம். தண்ணி ஊற்றாமல் கைப்படாமல் செஞ்சிங்கன்னா ஊறுகாய் மாதிரியே இருக்கும், கெட்டு போகவே போகாது. இப்போ நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இதே அளவுகளோட நீங்களும் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.